இன்னைக்கு நம்ம அயன் கிச்சன் சேனலில் ஓமவல்லியை வச்சு ஒரு அற்புதமான ரெமெடி தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஓமவல்லியோட மருத்துவ குணத்தை பார்த்துடலாம். ஓமவல்லியில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய அடங்கியிருக்கு. அதில் பொதுவாக சளி இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லது. நம்ம புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் நுரையீரல் ரொம்ப பாதிக்கப்படும். அவங்க இந்த இலையை அரைச்சி சாறு எடுத்து அதில் சம அளவு தேன் கலந்து குடித்தாங்கன்னா நுரையீரல் நோயிலேருந்து பாதுகாக்கலாம். அதோடு அம்மை தழும்பு போட்டிருக்குல்ல, அம்மை போட்டவங்களுக்கு அதெல்லாம் ஆறின பிறகு அந்த தழும்பு அங்கங்கே இருக்கும். அந்த தழும்பு உள்ள இடத்துல இந்த இலையை அரைச்சி பத்து போட்டு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம கழுவிட்டு வந்தோம்னா அந்த அம்மை போட்ட தழும்பு மாறிடும். அதோட பூச்சிக்கடி காயம் ஏற்பட்ட தழும்பு கூட போட்டால் கூட இந்த இலையை அரைச்சி போட்டோம்னா அது மாறிடும் அந்த தழும்பு. அது மட்டும் இல்லாமல் அஜீரண கோளாறுக்கு இது ரொம்ப இதை சாப்பிட்டா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இதை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லது. இதை வீட்டில் வளர்த்தோன்னா இந்த விஷப்பூச்சி, வண்டு, கொசு இதெல்லாம் இந்த வாசத்துக்கு வராது. இதை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லது. ஈஸியாக நம்ம ஒரு தொட்டியில் கூட வளரலாம், இது வளர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது ஒற்றை தலைவலிக்கு இதை அரைச்சி பருத்து போட்டோம்னா ஒற்றை தலைவலியும் சரியாகுது. இது வறட்டு இருமலுக்கும் இந்த சாறை எடுத்து அரைச்சி அதில் சம அளவு தேன் கலந்து நம்ம குடித்தோம்னா வறட்டு இருமல் போயிடும். இது நம்ம தொடர்ந்து ஒரு 3 நாள் தான் எடுக்கணும். அதுக்கு மேலே எடுத்தோம்னா இதில் வெப்பம் அதிகம் இருக்குது. உடல் வெப்பத்தை அதிகரித்து பிரச்சனையாகிடும். அதனால் ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது. ஒரு 3 டேஸ் தான் அதை எடுக்கணும். வாங்க இப்போ இந்த ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க. என்னடா விளக்கு வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த விளக்கை யூஸ் பண்ணி தான் ஒரு ரெமெடி பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு விளக்கு கொளுத்திக்கலாம். அது இந்த விளக்கில் கொளுத்துனா நமக்கு அந்த காலத்தில் ஒரு ஐதீகம் உடனே குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த விளக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது எங்கள் பாட்டி யூஸ் பண்ண விளக்கு. பார்த்தீங்களா, அந்த காலத்தில் வெங்கலம்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இப்போ இருக்கிறதெல்லாம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இப்படி இருக்காது. அந்த வெங்கல கலரே வேறு மாதிரி இருக்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நம்ம ரெமெடிக்குள்ளே போயிடலாம். இந்த இலை இருக்குது இல்லைங்களா, ஓமவல்லி இலை, இதை இந்த எரியிற அனலில் நம்ம வாட்டணும். நல்லா வாட்டிக்கணும். நல்லா அந்த கருப்பு வர்றது மாதிரி. பாருங்க, நல்லா வாடி இருக்கு. இன்னும் கொஞ்சம் வாட்டலாம். கருப்பை லைட்டாக நம்ம தொடச்சிட்டு அப்புறம் புளியலாம். விளக்கு வாட்டியாச்சு. அந்த கறித்தூளை லைட்டாக அப்படியே தொடச்சிடலாம். அந்த இதில் விழாமல் இருக்கிறதுக்காக. பாருங்கள், அது வந்துருச்சு. இப்போ நம்ம இதை சாறு எடுக்கலாம். இதை நம்ம இப்போ நல்லா புழிஞ்சிக்கலாம். சாறு விழுவுது பார்த்தீங்களா, அப்படியே. ஒரு இலையில் இவ்வளோ சாறு வந்திருக்கு. இது மாதிரி நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு பாலடை அளவு எடுத்துக்கணும் புழிஞ்சு. பாருங்கள், 2 இலையில் எவ்வளோ சாறு வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களும் சரி பெரியவங்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்குனா ஒரு பாலடை அளவு எடுத்து கொடுக்கணும். பெரியவங்கன்னா ஒரு 50 மில்லி குடிக்கலாம். இது தொடர்ந்து 3 வேளை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும். அப்படி குடிச்சு வந்தால் நம்ம உடம்புல உள்ள எல்லா சளியும் அரைச்சிக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி நான் குடிச்சிருக்கேன், அதனால தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் சிறப்பு டானிக்கு கொடுத்தாலும் உடனே சரியாகுது. இது கொடுத்தீங்கனால 3 நாளில் அந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு நம்ம இந்த இலை 2-3 இலையை பறித்து அதோட துளசி செஞ்சு நம்ம வெந்நீரில் வேக வச்சு கூட அதுவும் குடிக்கலாம். அதை விட அப்படி குடிக்கிறத விட இப்படி நம்ம குடித்தோம்னா உடனே கேட்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.